அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்மளோட உரையாடுறதுக்காக அருமை சகோதரர் சின்னத்திரை சேசு அவர்கள் வந்திருக்கிறாரு. இந்த சின்னத்திரை சேசு அவரோட நம்ம இன்னைக்கு உரையாட போறோம். முக்கியமாக இந்த பொங்கல் திருநாளை பத்தி அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேச போறோம். அவர் என்ன சொல்றாருன்றத நம்ம நேர்கள் நீங்கள் கேளுங்க. சொல்லுங்க சேசு, முக்கியமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, இப்போ பொங்கல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தைப்பொங்கல்னு சொல்றோம். தை திருநாள் பொங்கல் திருநாளை கொண்டாடுறோம். பொங்கல் பானை பொங்க பொங்க நம் அனைவரின் மனதிலும் உள்ள கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள் இவை அனைத்தும் கலைந்து போக வந்திருக்கும் பொங்கல் திருநாளை நாம் அனைவரும் மிக சிறப்பாக இயற்கை கொடுத்த வரம்தான் நம்முடைய தை திருநாள் பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாளை நாம் தமிழர்களாகிய நாம் அனைவரும் மிக சிறப்பாக சூரிய பகவானை நினைத்து விவசாயிகள் அனைவரும், பொதுமக்கள் அனைவரும், தமிழர்கள் அனைவரும் மிக சிறப்பாக இந்த திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இப்போ தைப்பொங்கல் நம்ம சொல்கிறது எப்படின்னாக்கா, இப்போ விவசாயிகள் எல்லாமே போன வருஷம் நம்ம அறுவடைக்காக நிறைய விவசாயத்தை நம்ம பண்ணியிருப்போம். அதனுடைய அறுவடை காலம் பார்த்திங்கனாக்கா இப்போ தான். இந்த அறுவடையை வச்சு தான் நம்ம வியாபாரத்துக்கு நம்ம அதை கொடுப்போம். அதன் மூலமாக தான் நம்மளுடைய நிறைய சுபகாரியங்கள் எல்லாமே நம்ம அந்த அறுவடை வருமானத்தை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். அதனால தான் விவசாயிகள் எல்லாருமே இந்த தைப்பொங்கல் மிக சிறப்பாகவும் தை பிறந்தால் நம்ம அனைவருக்கும் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவர்கள்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த நிறைய விசேஷங்களும், திருமணமாக இருக்கட்டும், மற்ற சுபகாரியங்கள், வீடு கட்டுறது எதுவாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அந்த தை பிறந்தால் தான் அந்த வேலையை துவங்குவாங்க. அருமையாக பொங்கலை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னாங்க. சகோதரர் சேசு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.